என்னடி பண்ண போற? தலை சீவ போறேன்டி. கண்ணாடிய பார்த்து சீவுடி. ஐயோ கண்ணாடிய மறந்துட்டேனே. அடியே இங்க வாடி. சொல்லு சித்தி. வீட்ல கண்ணாடி இருக்கு, போய் எடுத்துட்டு வா. சரி சித்தி. இந்தா சித்தி. இந்த கண்ணாடி இல்லடி, என் மூஞ்சி தெரியும்ல அந்த கண்ணாடி. ஏண்டி திட்டுற? விவரமா சொன்னாதானே உனக்கு புரியும். என்னடி வெறுங்கைய வீசிட்டு வர? கண்ணாடி எங்க? சித்தி உன் மூஞ்சி தெரியற மாதிரி அங்க கண்ணாடியே இல்ல, எல்லாத்துலயும் என் மூஞ்சி தான் தெரியுது. ஐயோ, இவ களிமண்ணா இருந்தா